வணக்கம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில். என் குழந்தைக்கு எக்ஸாம் இருந்தது, அதனால தான் வீடியோ போடுறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ரியலி வெரி சாரி. இன்றைக்கி நம்மளோட டிஷ் என்னென்னா எறா தொக்கு. நான் இப்போ எடுத்திருக்கிறது 1 kg ப்ரான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்ப்போம். நான் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு 6 ஸ்பூன் எண்ணெய். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். இது சன்லைட் ரீஃபைண்ட் ஆயில். ஓகேங்களா? அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறமா பெப்பர் பவுடர் ஒரு 3 ஸ்பூனு. அதுக்கப்புறமா குழம்புத்தூள் ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 15 எண்கள் சிறிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா பச்சை மிளகாய் 4, ஒரு 6 பெரிய தக்காளி. ஓகே, எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச அளவு எண்ணெயை விட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும்னா பட்டை லவங்கம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எறா தொக்கில் அந்த டேஸ்ட் விரும்ப மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் 4 பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன டிப் தான், வெங்காயம் நல்லா வதங்கணும்னா கொஞ்சம் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினோன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க 4 பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆன உடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேறு ஆட் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம் எல்லாமே. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நல்லா வதங்கி அதோட ஸ்மெல் போகட்டும். இந்த ஸ்மெல் போன உடனே நம்ம எறாவை ஆட் பண்ணிடலாம். நான் நல்ல மஞ்சள் தூள் போட்டு எறாவை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாம் ஆட் பண்ணிடுங்க. நான் குழம்பு தூளில் மஞ்சள் போட்டு நல்லா அரைப்பேன். அதனால் நான் மஞ்சள் தூள் தனியாக சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்மெல் நிறைய இருக்கக்கூடாது. நான் மஞ்சள் தூள் போட்டு தான் எறாவை வாஷ் பண்ணுவேன். அதனால் நான் மஞ்சள் தூள் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்க்ரீடியன்ஸ் காட்டும் போது உப்பும் காட்டல, சாரி நேர்களே. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சில பேர் உப்பு ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்க, சில பேர் உப்பு கம்மியாக சாப்பிடுவீங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பவுடர்ஸும் ஆட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பெப்பர் பவுடர் நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது குழம்பு தூள் தான். தேவையான அளவு உப்பு. ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. நான் பொதுவாகவே சிம்மில் தாங்க சமைப்பேன். சிம்மில் சமைச்சிங்கன்னா
நிஜமாகவே அந்த குழம்போட டேஸ்ட் பயங்கர சூப்பராக இருக்கும். நான் இப்போது அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுற போகிறேன். மூடி போட்டாச்சு. ஒரு 15 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்கலாம். சிம் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்ல கிரேவி ஆயிடுச்சு. நம்ம வந்து தண்ணியே விட வேண்டாம். ப்ரான்ஸ் எறாவே தண்ணி விடும். ஓகேங்களா, அதுலேயே தண்ணி கண்டென்ட் இருக்கும்ல, அதனால் அதுவே விடும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, நம்மளுக்கு தேவையான அளவு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிடுறோம். ஒருத்தருக்கு காரம் ஜாஸ்தியாக தேவைப்படும். காரம் ஜாஸ்தியாக தேவைப்படுறவங்க வந்து பெப்பர் பவுடர் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பெப்பர் காரம் விரும்புகிறதுனால நான் நிறைய காரம் ஆட் பண்ணியிருக்கேன். கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் என்ன ஆகும்னா எண்ணெய் தானாக மேலே வந்துடும். வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி கார்னிஷ் பண்ணுறோம். ஓகேங்களா. வாவ், இப்போ பார்த்தீங்களா எண்ணெய் நல்லா மேலே வந்து நல்ல கிரேவி ஆகிடுச்சு. எல்லா பச்சை ஸ்மெல்லும் போய் சூப்பர் கிரேவி நம்மளுக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஃபைனல் ஸ்டேஜ்க்கு வந்துட்டோம். கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நல்ல கொத்தமல்லி. எவ்வளோ கொத்தமல்லி ஆட் பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக நம்மளோட ஃபுட் இருக்கும். இட் இஸ் வெரி வெரி டேஸ்டி அண்ட் யம்மி ஃபுட்டு. நீங்கள் இதை சாப்பாடு கூடவும் சாப்பிடலாம், இல்லை சப்பாத்தி டிஃபன் ஐட்டம் கூடயும் சாப்பிடலாம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்த மறந்துடாதீங்க. அப்போ தான் உடனுக்குடன் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி நேயர்களே.